ஒரு காட்டுல ஒரு அப்பா குருவி தன்னோட பொண்ணு குருவியோட இறந்து போன தன்னோட மனைவிய நினைச்சுக்கிட்டு அந்த காட்டுல வாழ்ந்து வந்துச்சு. அப்ப அதோட அத்தை அதுகிட்ட வந்து சொல்லுச்சு, என்ன எத்தனை நாள்டா இப்படியே கவலைப்பட போற? நான் முன்னாடியே சொன்னேன், சின்ன வயசுல இருந்தே உன்னை பார்த்து வளர்ந்த என் பொண்ண கல்யாணம் பண்ணிருந்தேனா உனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வருமா? என் பேச்ச நீ கேட்டியா சொல்லு. என்ன பண்றது, நீ வேற ஒரு பொண்ண காதலிச்ச, அவளையே கல்யாணம் பண்ணிட்ட. இதோ இந்த குழந்தைய உன் கையில ஒப்படைச்சிட்டு அவ போய் சேர்ந்துட்டா. என்னவோ எல்லாம் கனவு மாதிரி போயிடுச்சு. சரி சரி, நடந்ததை நினைச்சு இன்னும் வருத்தப்படுறத விட்டுட்டு உன் பொண்ணுக்காகவாவது நீ ஒரு கல்யாணத்தை பண்ணணும்பா. நீ ஊன்னு சொல்லு, இப்ப கூட என் பொண்ணு உனக்கு கொடுத்து கல்யாணம் பண்ற. நல்லா யோசிச்சு சொல்லு. இப்படி ஏதேதையோ சொல்லி குருவிய குழப்பி விட்டுட்டு அங்கிருந்து நிம்மதியா பறந்து போச்சு அந்த குருவியோட அத்தை கழுகு. இன்னொரு பக்கம் தான் காதலிச்ச குருவி தன்னை நிராகரிச்சுட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிக்குச்சுன்னு அந்த கோபம் இன்னும் அந்த குருவிக்கு போகல. அந்த மாதிரி நேரத்துல அதே மாமாவோட 2வது கல்யாணத்துக்கு தன்னோட அம்மா எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டதும் அதுக்கு இன்னும் கோபம் வந்தது. என்ன மண்ணி, எல்லாம் உன்னோட இஷ்டம் தானா? மாமாவை கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டியது நான் தானே. எல்லா முடிவையும் நீ எடுப்பியா அப்படின்னு பயங்கர கோபமா அம்மாவை திட்டிக்கிட்டு இருந்தது. அதுக்கு அம்மா, சரி சரி, மாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். வேற ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ற, அந்த பையனையாவது பண்ணிக்கோ. இல்லன்னா என்ன, உன் மாமானா உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட உன்ன அந்த கடவுள் சரியா புரிஞ்சு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். உனக்கு இன்னொரு தடவை இந்த வாய்ப்பு கொடுத்திருக்காரு. 2வது பொண்டாட்டியா போனா என்ன உனக்கு? அவன் தங்கம் அத இத செஞ்சு கொஞ்சம் காசு பணத்தையும் சேர்த்து வச்சிருக்கானே, அதை விட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அதை இத சொல்லி தன்னோட பொண்ண 2வது கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க வச்சிருச்சு. ஆடம்பரம் எதுவும் இல்லாம 2 குருவிகளுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. மாமா வீட்ல பொண்டாட்டியா அடி எடுத்து வச்சதும் வளர்ப்பு பொண்ணு தனக்கு எதிரி மாதிரி ஆயிட்டா அந்த குருவிக்கு. அப்பையில இருந்து அந்த குருவிக்கு ஏதாவது செய்யணும்னா மூஞ்ச சிடுசிடுன்னு வச்சுக்கிறது, திட்டிட்டு அத அவங்க மாமாக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கிறது. அவர் இருக்கும்போது அவரோட பொண்ண கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் குட்டி குருவி சித்தி குருவி கிட்ட சொல்லுச்சு, சித்தி சித்தி, எனக்கு பசிக்குது சித்தி. நேத்து அப்பாக்கு ஏதோ செஞ்சு கொடுத்தீங்கல்ல, எனக்கும் அத மாதிரி வேணும். அப்போ அப்பா குருவி, அம்மா அவளை சித்தின்னு கூப்பிடாதம்மா, அம்மான்னு சொல்லு. அதுக்காக தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு அந்த குருவி சொன்னதை கேட்டு வயிறெல்லாம் எரிஞ்சுது. அப்போ மனசுக்குள்ள நினைச்சுக்குச்சு, அம்மான்னு சொல்லணுமா? என் மாமா எனக்கு இத்தனை நாள் கழிச்சு மறுபடியும் கிடைச்சிருக்காருன்னு பார்த்தா இந்த ஆளுன்னு அவரோட பொண்ணை ஏன் தலை மேல கட்ட பாக்குறாரு. எப்படியோ மாமாக்கு சந்தேகம் வராத அளவுக்கு இவளை ஒழிச்சு கட்டணும். இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா என்ன வீட்டை விட்டு துரத்திடுவாரு. அது நடக்க விடாம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துச்சு. ஒரு நாள் கணவன் குருவி வேலை விஷயமா 1 மாசம் காட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்ததால தன்னோட மனைவி கிட்ட இப்படி சொல்லுச்சு, நான் போயிட்டு வர்றதுக்கு 1 மாசம் ஆகும். நீதான் குழந்தைய நல்லா பாத்துக்கணும். நீ நல்லா தான் பாத்துப்ப. இருந்தாலும் என் கடமை நான் சொல்றேன். நிஜமா அவ அம்மா இருந்திருந்தா கூட அவளை இவ்ளோ நல்லா பாத்துப்பாளோ என்னவோ. இப்படி தன்னோட மனைவி குருவி மேல நம்பிக்கை வச்சு தன்னோட பொண்ண அது கையில ஒப்படைச்சிட்டு வேலை விஷயமா 1 மாசம் வெளியே போயிடுச்சு இந்த குருவி. அதுக்கு அப்புறம்ல இருந்து அந்த குட்டி குருவிக்கு நரகம்னா என்னன்னு நேரடியா காமிச்சது அந்த பெரிய குருவி. ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் அந்த குட்டி குருவிய போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுனால பாவம் அந்த குட்டி குருவிக்கு தன்னோட சித்தினாலே உடம்பெல்லாம் நடுங்குற அளவுக்கு பயம். அதனால இப்படி நினைச்சது, அம்மா அப்பா எப்ப வருவாங்க? அது வரைக்கும் இந்த சித்தி என்ன அடி அடின்னு அடிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சது. ஒரு நாள் இந்த குஞ்சு குருவிய தொலைச்சு கட்டணும்னு சித்தி குருவி குட்டி குருவிய கொதிக்கிற தண்ணியில போட்டுச்சு. சொல்லாம சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு கணவன் குருவி வரும்போது அந்த சித்தி குருவி பண்ண ராட்சச வேலைய பார்த்து ஷாக் ஆயிடுச்சு. அப்பா அந்த குருவியை ஏதாவது பண்ணிடுவாருங்கிற பயத்துல கொதிக்கிற தண்ணியில இருந்த குஞ்சு குருவி சொல்லுச்சு, சித்தி மேல எந்த தப்பு இல்லப்பா, நான் தான் தண்ணி சூடா இருக்கா இல்லையான்னு இதுல குதிச்சு பார்த்தேன். சித்தி என்ன வெளியில எடுக்க பார்த்தாங்க அப்படின்னு பொய் சொல்லி தன்னை காப்பாத்தினதுனால
அந்த சித்தி குருவிக்கு இந்த குட்டி குருவியோட பெரிய மனச பத்தி தெரிஞ்சது. அந்த குழந்தைய சுடுதண்ணில இருந்து எடுத்து பச்சை தண்ணில போட்டுச்சு. அதுக்கப்புறம் அது செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு கணவன் கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அப்பையில இருந்து தன்னோட வளர்ப்பு மகளை சொந்த மகள் மாதிரி பாத்துக்குச்சு அந்த சித்தி குருவி. ஒரு காட்டுல குருவி, காக்கா, புறா இருந்துச்சு. புறா ஒரு வாயாடி. குருவி ரொம்ப நல்லது. குருவி புறா கிட்ட காக்கா ரொம்ப நேரம் செலவு பண்ணாது. காக்காவுக்கு பல இடங்கள்ல சுத்தி திரியறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஊர்ல யாரா இருந்தாலும் சரி, குருவி புறா வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்கன்னா அவ்ளோ பயம் எல்லாருக்கும். ஒரு நாள் அந்த வீட்டுக்கு பிச்சைக்காரனான கழுகு வந்தது. இங்க பாரு, உன்னதான் எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு எவ்ளோ தைரியம்? பசியோட இருக்கிறோமா, ஏதாவது சாப்பிட கொடு. புறா அந்த கழுக பார்த்து ரொம்ப ஆலோசிச்சுது. அப்போ அதுக்கு ஒரு ஐடியா வந்தது. இங்க பாரு, உனக்கு நல்ல சுவையான சாப்பாடு செஞ்சு போடுற. ஆனா நீ அதுக்கு ஒரு காரியம் பண்ணணும். சொன்னா செய்வியோ செய்ய மாட்டியோன்னு தோணுது. செய்யறமா, எனக்கு வயிறார சாப்பாடு போட்டா போதும். நீ என்ன சொன்னாலும் செய்யற. நான் சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமா நான் சொன்னதை நீ செய்யலன்னா என்ன பண்றது? சரி, நம்பிக்கையின் பேர்ல உனக்கு நான் சாப்பாடு போடுறேன். அதுக்குள்ள நான் அதோ துணிகள் எல்லாம் போட்டிருக்க, அதை கொஞ்சம் துவைச்சு போடுறியோ? சரிம்மா. கழுகு புறா சொன்ன மாதிரி துணிகளெல்லாம் துவைச்சு போட்டுது. கழுகு ரொம்ப சோர்வடைஞ்சிடுச்சு. பசியும் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ரொம்ப நேரம் ஆனதுனால தானா போய் புறாவை கேட்கலான்னு நினைச்சுது. உள்ள போய் பார்த்தா புறா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. கழுகுக்கு ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் புறா மேல பயங்கரமான கோவம். அதுக்குள்ள அங்க குருவி வந்துச்சு. யாருங்க நீங்க? வீட்டுக்குள்ள இருக்கீங்க? இங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு இங்க ஏதாவது வேலை இருக்கா? இல்லம்மா, கொஞ்சம் சாப்பாடு போடுறேன் நாங்க, அதுக்கு தான் வந்தேன். ஐயையோ, வீட்ல சாப்பாடுன்னு ஒண்ணும் இல்லையே. சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு எங்க பெரிய அக்கா காக்கா வெளியே போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே சாப்பாடு. ஆமா, நீங்க என்ன பார்க்க ரொம்ப சோர்வா இருக்கீங்க? இந்த புறா என் கையால துணி துவைக்க வச்சிடுச்சுமா. சாப்பாடு போடுறேன்னு ஆசை காட்டி இப்படி என்கிட்ட வேலை வாங்கியிருக்கு. ஐயையோ, மன்னிச்சிடுங்க. எங்க அக்கா இப்போ இப்படிதான் யாரையாவது இந்த மாதிரி கூப்பிட்டு வேலை வாங்கிடும். நீங்க கவலைப்படாதீங்க. இப்படி கழுகும் குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு காக்கா வந்துச்சு. வரும்போது கை நிறைய பெரிய பார்சல் எடுத்துக்கிட்டு வந்துச்சு. அந்த பார்சல்ல இருந்து வாசனையால புறா கூட எந்திரிச்சிடுச்சு. ஆஹா, வாசனை! அக்கா இன்னைக்கு ருசியான சாப்பாடை கொண்டு வந்திருக்கு போல இருக்கு. என்னக்கா இவ்ளோ பெரிய பார்சல் கொண்டு வந்திருக்கீங்க? உங்களுக்கு நான் ருசியான பிரியாணி கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு எல்லாருக்கும் விருந்துதான். எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்களேம்மா, நீங்க நல்லா இருப்பீங்க. யாருங்க நீங்க? புதுசா இருக்கீங்க. அது பெரிய கதைக்கா. அவருக்கு கூட கொஞ்சம் பிரியாணி போடு அப்படின்னு கழுகுக்கும் ஒரு பிளேட் பிரியாணி கொடுத்தாங்க. பாக்கிய 3 பேரும் சாப்பிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் புறா போய் தூங்கிடுச்சு. கழுகு வயிறார சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, எவ்வளவு நாளாச்சுமா இப்படி சாப்பிட்டு. என்ன மாதிரி பசியில இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்னையா இது? உங்களுக்கு உதவி செய்யறதே பெருசு, இதுல உங்க ஆளுங்க எல்லாருக்கும் உதவி செய்ய சொல்றீங்க? அந்த அளவுக்கு எங்க கிட்ட எதுவும் இல்ல. அப்படி சொல்லாதீங்கம்மா. நாங்க சாப்பிட்டு 1 வாரம் ஆகுது. எங்க ஊர்ல எங்க தேடினாலும் ஒரு பொட்டு சாப்பாடு கூட இல்ல. பசியாலையும் பட்டினியாலையும் வாடுறாங்க. நிறைய பேரு நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. ஐயோ பாவம், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க சாப்பிட்டீங்கல்ல, இங்க இருந்து நீங்க கிளம்புங்க. சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. இருங்க, உங்களோட சேர்த்து உங்க ஆளுங்களும் சந்தோஷமா இருக்கிற நாள் பக்கத்திலேயே வருது. அதுக்கு நான் சொல்றத நீங்க செய்யணும். செய்வீங்களா? எங்க ஆளுங்க நல்லா வாழணும்னா என்ன சொன்னாலும் செய்யறோமா. சொல்லுங்க, என்ன செய்யணும்? அப்படின்னு கழுகு சொன்னதும் கழுகு கிட்ட காக்கா போய் ஒரு விஷயம் சொல்லுச்சு. கழுகும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அன்னைக்கு ராத்திரி கழுகு, குருவி, புறா, காக்கா எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்தாங்க. இது என்ன இடம்க்கா? ரொம்ப பயங்கரமா இருக்கே. இங்க யார் இருக்கா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. இந்த மாதிரி இடத்துக்கு வருவேன்னு சொல்லிருந்தேன்னா நான் வீட்லயே இருந்திருப்பேன். இங்க பாருங்கம்மா, நம்ம எல்லாருக்கும் கேக்குற மாதிரி பேசக்கூடாதுமா. இங்க நிறைய பேர் இருக்காங்க. பொறுமையா யார் காதுலயும் விழாம பேசுங்க. அக்கா கேட்டியா?
காதுல விழாம பேசணுமா? அது முடியற காரியமா? அடியே, நீ கொஞ்சம் வாய மூடுறியா? ஷ், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களை பார்த்தா இந்த வேலைக்கு நீங்க லாய்க்கப்பட்டு வரமாட்டீங்கன்னு தோணுது. நானே உள்ள போயிட்டு வரேன். நீங்க எங்க ஜாக்கிரதையா இருங்க. அப்படின்னு காக்கா அந்த கோட்டைக்குள்ளார போச்சு. உள்ள போய் ரொம்ப நேரம் ஆகியும் அது வெளிய வரவே இல்ல. அதனால குருவியும் புறாவும் பயங்கர டென்ஷன் ஆச்சுங்க. ஐயோ, அக்காவை இன்னும் காணுமே. உள்ள என்ன ஆச்சோ என்னவோ. அக்கா உன்கிட்ட என்ன சொன்னாங்க கழுகே? எங்க கிட்ட கொஞ்சம் சொல்லு. எங்க அக்கா இன்னும் வெளியில வரல, எங்களுக்கு பயமா இருக்கு. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கம்மா. உங்க அக்காக்கு ஒண்ணும் ஆகாது. இதுக்கும் மேல என்ன வேணும்? பாக்குறதுக்கே இந்த இடம் பயமா இருக்கு. இது ஒரு பாழடைஞ்ச கோட்டை. இந்த இடத்துல நிறைய கொள்ளைக்காரங்க அவங்க கொள்ளை அடிச்சதெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காங்க. உள்ளேயும் நிறைய பேர் இருப்பாங்க. ஐயோ கடவுளே, எங்க அக்காக்கு ஒண்ணும் ஆக கூடாது. என்னங்க, இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லிருந்தா எங்க அக்காவை இங்க அழைச்சிட்டே வந்திருக்க மாட்டோம். உன்னாலதான் எங்க அக்கா உள்ள போயிட்டாங்க. எங்க அக்காக்கு ஏதாவது ஆகட்டும், அப்புறம் வச்சுக்கிறோம் உங்கள. இங்க பாருங்கம்மா, நல்லவங்களுக்கு ஒன்னும் ஆகாதும்மா. புறா, குருவி, பருந்து மூணு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா தூரத்துல இருந்து கையில தங்க நகைகளோட வந்துச்சு. காக்காவை பார்த்து புறா, குருவி, பருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. வந்த உடனேயே காக்கா கையில இருந்த நகைகளை கீழே வச்சுது. இங்க பாருங்க பருந்தே, இந்த தங்கத்தை நீங்க எடுத்துக்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்க 2 பேரும் நான் கொண்டு வர்ற நகைகளை தொடர்ந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். புரிஞ்சுதா? சரிங்கக்கா. அப்படின்னு காக்கா தங்க நகைகளை கொண்டு வந்து கொடுக்க அத குருவியும் புறாவும் வீட்டுக்கு கொண்டு போச்சுங்க. மறுநாள் காலையிலேயே பருந்து அதோட ஊருக்கு போய் தங்கத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா காக்கா அது கொண்டு வந்து தங்கத்தை வச்சு ஒரு நல்ல வீடு கட்டுச்சு. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு காக்கா எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்குச்சு.